வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோவில் லாஸ்ட் 2 வீடியோவோட தொடர்ச்சி தான் நம்ம பார்க்க போகிறோம். முதல் வீடியோ வந்து எப்படி பண்ணியிருந்தேன் அப்படின்னா, அடி போடுறது, இந்த கிராஸ்கட் சிவன் கண் கூடைக்கு அடி போடுற விஷயத்தை பார்த்தோம். 2வது வீடியோவாக கார்னர் டர்ன் பண்ணுற வீடியோவை தான் பார்த்தோம். இப்போ ஃபினிஷ் பண்ணி இதை வந்து சொருகிற வீடியோவும் கைப்பிடியும் நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணலை. ஏன்னா அந்த முறுக்கு கைப்பிடி வந்து ஆல்ரெடி நான் அப்லோட் பண்ணியிருக்கேன், அதனால் அதை அப்லோட் பண்ணலை. இது சாதாரணமாக தான் நான் சொருகியிருக்கேன். இதை வந்து இல்லை நீங்கள் சொருகிற வீடியோவும் போடுங்கன்னு சொன்னால் கூட நான் அடுத்த வீடியோவில் நான் அப்லோட் பண்ணுறேன். இந்த முறுக்கு கைப்பிடியோட லிங்க்கை வந்து நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வைக்கிறேன். பிகினர்ஸாக இருந்தீங்க அப்படின்னா அதை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. நம்ம சேனலோட ஹைலைட் பார்த்திங்க அப்படின்னா அரிசி பெட்டி. அந்த அரிசி பெட்டியை வீடியோ எடுத்து சிஸ்டர்ஸ் சகோதரிகள் பார்த்து அனுப்புகிறீங்க, வீடியோ எடுத்து அனுப்புகிறீங்க. அதாவது ஃபோன் பேசிகிட்டு இருக்க மாதிரியே நீங்கள் எடுத்து அனுப்பிச்சிங்க அப்படின்னா எனக்கு வந்து அது கேமராவில் செட் ஆகலை. நீங்கள் வந்து கொஞ்சம் சாய்ச்சி வீடியோ எடுத்தீங்க அப்படின்னா தான் கேமரா எங்கள் ஒரு விஷயத்துக்கு போகிறோம், அந்த வீட்டில் எப்படி நம்ம கேமரா எடுப்போம் அந்த மாதிரி நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா தான் நான் வந்து வீடியோவை அப்லோட் பண்ண முடியும். ராமேஸ்வரத்துலேருந்து சகோதரி ஒருத்தவங்க நான் போட்ட அரிசி பெட்டியை பார்த்து அந்த பெட்டி மாதிரியே பின்னி எனக்கு அனுப்பிச்சிருந்தாங்க. வாழ்த்துக்கள் சகோதரி. அவங்களோட நம்பர் எனக்கு தெரியாததுனால நான் திருப்பி நான் அவங்கள தொடர்பு கொள்ள முடியல. என்னோடய சேனலை பார்த்து நீங்கள் பின்னினீங்க அப்படின்னா கண்டிப்பாக எனக்கு ஒரு ஃபோட்டோவோ அல்லது வீடியோவோ எடுத்து அனுப்புங்க. நான் உங்களோட நேமோட நான் உங்களுக்கு என்னோடய சேனலில் நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். புதுசாக பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதுக்கு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா அதில் ஆளுங்கிற ஆப்ஷன் வரும். அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணால் தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களோட மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து நிற்கும். இந்த கூடைக்கு வந்து நான் 2.5 ரோல்னு போட்டிருப்பேன். ஆக்சுவலாக காதுபிடி சேர்க்காமல் கைப்பிடி சேர்க்காமல் இது 2.5 ரோல் வந்துச்சு. இதை கைப்பிடி சேர்க்கும்போது எனக்கு வந்து கொஞ்சமாக தான் மிஞ்சினது. 3 ரோல் கூடைன்னு கூட இதை சொல்லலாம். இன்னும் ஒரு ஸ்டெப் நம்ம ஒரு முத்து சேர்த்து வச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக இது வந்து 3 ரோல் ஃபினிஷ் ஆகிரும். ஸோ இதை வந்து 3 ரோல் கூடைன்னு சொல்லலாம், 2.5 ரோல்னு சொல்ல முடியாது, 3 ரோல் கூடைன்னு தான் சொல்ல முடியும். புதுசாக பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதுக்கு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களோட மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து நிற்கும். அப்போ தான் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.